ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மருதாணி இலையை வச்சு இந்த ஒரு தீபத்தை மாதத்துக்கு ஒரு முறை ஏற்றுனா கூட போதும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி வறுமைகள் நீங்கி குடும்பத்தோட தலையெழுத்தே மாறும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்யறதுக்கு ஒரு முக்கியமான தீபமாக இது இருக்குது. இது மகா பெரியவா தன் பக்தர்களுக்கு அறிவுறுத்தின ஒரு எளிமையான மருதாணி இலை தீபம். இதை பற்றி மகா பெரியவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, மருதாணி அப்படிங்கிறது மங்களகரமான ஒரு பொருள், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இப்போலாம் யாரும் மருதாணியை செடியில் பறித்து வைக்கிறாங்க, கண்ட கெமிக்கலை கலந்து விற்கிறாங்க, அதை எடுத்து கையில் போட்டுக்கிறீங்க. சுத்தமான மருதாணி இலை அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்கிற ஒரு இடமாவே இருக்குது. அப்படிப்பட்ட மருதாணியை கையில் வச்சுக்க முடியாதவங்க வீட்டில் மாதத்துக்கு ஒரு முறையோ வியாழக்கிழமைகள்லையோ வெள்ளிக்கிழமைகள்லையோ அல்லது பௌர்ணமி நாட்கள்லையோ இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வர்றது மூலயமா குடும்பத்தோட தலையெழுத்தையே மாற்ற முடியும். அந்த தீபத்தை எப்படி ஏற்றுறது? ஒரு சின்னதாக ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கிட்டு அதை சுத்தப்படுத்தி 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சிடணும். அது மேலே ஒரு கைப்பிடி அளவு மருதாணி இலைகளை பரப்பி வைக்கணும். அந்த தட்டு முழுவதும் மருதாணி இலை இருக்கிற மாதிரி பரப்பி வச்சுட்டு அது மேலே 3 ஏலக்காய் 3 கிராம்புன்னு சொல்லி எண்ணிக்கையில் போடணும். அதுக்கப்புறமா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவு சில்லறை காசு, 1 ரூபாய் 2 ரூபாய்ன்னு சொல்லி உங்களால் எவ்வளவு முடியுதோ உங்கள் கைப்பிடி அளவுக்கு இருக்கக்கூடிய சில்லறை காசுகளையும் அந்த மருதாணி இலை மேலேயே பரப்பி வைக்கணும். கடைசியாக அது மேலே காமாட்சி அம்மன் விளக்கு, பித்தளை விளக்குலாம் வைக்காமல் சின்னதாக ஒரு மண் அகல் விளக்கு எடுத்து அதில் நெய்யோ நல்லெண்ணெய்யோ, அது உங்கள் வசதிக்கு ஏற்றது, அந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்தை, அதாவது இந்த ஒட்டுமொத்த தட்டையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்து முன்னாடியோ இல்லை குபேரர் படத்து முன்னாடியோ ஏற்றி வைக்கலாம். இதை தினமும் ஏற்றணும் கூட அவசியம் இல்லை. ஒரு முறை ஏற்றினாலே மருதாணி இலை கொஞ்சம் காஞ்சி போயிடும். அதனால் அதை அடுத்த நாள் அதை சுத்தப்படுத்திட்டு மாதத்துக்கு ஒரு முறை வியாழக்கிழமைகள்லையோ வெள்ளிக்கிழமைகள்லையோ அல்லது பௌர்ணமி நாட்கள்லையோ இந்த மருதாணி இலை தீபத்தை ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. மருதாணி இலை அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மகாலட்சுமி வாசம் செய்கிற இடம். நம்ம மருதாணி இலையை கையில் வச்சுக்கிட்டு மகாலட்சுமி தேவி கிட்ட என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பாங்களாம். அதனால தான் பெண்கள் விசேஷ நாட்களில் மருதாணி போட்டுக்கிறது அப்படிங்கிறது ஒரு சம்பிரதாயமாகவும் இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாதத்துக்கு ஒரு முறை இந்த ஒரு மருதாணி தீபத்தை ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மருதாணி இலையை வச்சு இந்த தீபத்தை ஏற்றிட்டு வர்றது மூலயமா குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், குடும்பத்தினுடைய தடைகள் நீங்கும், பொருளாதாரத்தில் மேம்பாடு ஏற்படும், குடும்பத்தோட தலையெழுத்தே மாறும். முயற்சி பண்ணி பார்த்தா கண்டிப்பாக இதோட பலன் அபூர்வமாக இருக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.